ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்மால் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலலாம் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 2 டேஸ்லேயே வீணாக போயிடும். நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தோன்னா ஒரு 20 டேஸ் கிட்ட ஆச்சும் வரும். இந்த கண்டெய்னர் வந்து நான் மீஷோவில் எனக்கு என் சிஸ்டர் தான் வாங்கி கொடுத்தாங்க. இது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் சூப்பராகவும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லிலாம் வந்து அடிப்பாகத்தை கட் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி வச்சோம்னாக்கா அதுவும் ஒரு 10 டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் தான் இந்த பச்சை மிளகாவும் நம்ம வந்து காம்பை கிள்ளிட்டு வச்சோம்னாக்கா இது 1 மாதத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த ஸ்கூல் போகிற பசங்களை வச்சுக்கிட்டு அந்த டைம் குக் பண்ணும்போது இந்த மாதிரி பொருளெல்லாம் அவசர அவசரமாக தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதில் ஃபஸ்ட்டே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து இந்த குக்கிங் டைமும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.